மொபைல் ஷாப்பை வச்சு ரன் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த சாஃப்ட்வேர் கண்டிப்பாக தேவைப்படும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மொபைல் ஷாப் வந்து ஜிஎஸ்டி பில்லிங்கிறது தனி நம்ம வச்சுருக்கோம். பட் நான் ஜிஎஸ்டி ஐட்டம்ஸு, யூஸ்டு மொபைல்ஸு இந்தமாரி இன்வென்ட்ரி மேனேஜ் பண்ணுறதுக்கும், அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் மேனேஜ் பண்ணுறது, ரீசார்ஜ் பண்ணுறத என்ரோல் பண்ணுறது, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா சிம் மேனேஜ்மெண்ட்னால் இப்போது என்ன ப்ரூஃப் கொடுக்குறாங்க அப்படின்றத எல்லாத்தையும் என்ரோல் பண்ணுறது, இந்த எல்லா ஆப்ஷனும் இந்த சாஃப்ட்வேரில் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு இந்த சாஃப்ட்வேர் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறேன்னு பாருங்கள். A to Zன்ற வெர்ஷனை கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணோடனே இந்த விண்டோ வரும். ஸோ நெக்ஸ்ட் கொடுக்குறேன். சி ட்ரைவில் இன்ஸ்டால் ஆகும். உங்களுக்கு வேறு எதாவது ட்ரைவ் மாற்றணுன்னா இங்கே மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. இது ஏற்கனவே இந்த இது இருக்குது, நான் ஓவர் ரைட் பண்ணவான்னு கேட்கும். எஸ் கொடுங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் கொடுங்க. ஸ்டார்ட் கொடுத்த உடனே ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே எல்லாமே உங்களுக்கு ப்ராப்பராக இன்ஸ்டால் ஆகி முடிச்சிடும். இன்ஸ்டால் ஆகி முடித்ததுக்கப்புறம் நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். அதை ரிஜிஸ்டர் எப்படி பண்ணணுன்றதை சொல்கிறேன். இந்த சாஃப்ட்வேர் வந்து பார்த்திங்கன்னா SQL ப்ளஸ் வந்து ஜாவாவில் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து ஒரு எளிமையாக எல்லாராலுமே பில் போட மாதிரி ஒரு ஆப்ஷனாக இதை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இது ரிஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணுறதுன்றதுக்காக தான் இந்த வீடியோ கிளிப்பு. ஏற்கனவே நம்ம வந்து ஃபுல் வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ இப்போது லாஸ்ட்டாக வந்திருக்கக்கூடிய வெர்ஷன்ஸில் என்னென்ன அப்டேட்டெல்லாம் வந்திருக்குது அப்படின்றதுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போது இதன் கண்டினியூட்டி வீடியோவாக நான் போடுறேன். ஏற்கனவே நான் ஃபுல் வீடியோஸ் வந்து எப்படி ஒர்க் பண்ணுறது அப்படின்றத கொடுத்துருந்தேன். ஓகே, இப்போ இங்கே நெக்ஸ்ட் கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட் கொடுத்தோன்னே எக்ஸிட். ஓகேங்களா? இப்போது இங்கே டெஸ்க்டாப்பில் பார்த்திங்கன்னா ஒரு ஐக்கான் புதுசாக வந்திருக்கும். அந்த ஐக்கான் பார்த்திங்கன்னா இதுதான். ஓகேங்களா? A to Z வெர்ஷன் 36. ஓகேங்களா? ஜஸ்ட்டு டபுள் கிளிக் பண்ணுங்கள். டபுள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகணுன்னே ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் லாகின் பண்ணுறீங்க அப்படின்னும் போது நீங்கள் வந்து அதை என்ன பண்ணணும் அப்படின்னா ரிஜிஸ்டர் பண்ணணும், இல்லைனா க்ரியேட் அக்கௌண்ட் பண்ணணும். ஓகேவா? இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து க்ரியேட் அக்கௌண்ட் எப்படி பண்ணுறதுன்னு இப்போ காட்டுறேன். ஸோ ஃபியூ செகண்ட்ஸில் அது வந்து அப்ளிகேஷன் ஃபஸ்ட் டைம் வந்து ஓப்பன் ஆகும். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போது ஓப்பன் ஆகிடுச்சு. ஓகே, ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ வந்து ஆன்லைனா ஆஃப்லைனான்னு கேட்குது. ஆன்லைன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வித் இன்டர்நெட் தேவை, ஆஃப்லைன்னா நோ இன்டர்நெட். இப்போ நீங்கள் மொதல் பண்ணுறதுன்றதுனால கீழே இருக்கக்கூடிய இந்த பட்டன்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பட்டனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆப்ஷன்ஸ், ஸோ இந்த ஆப்ஷன்ஸை நம்ம வந்து யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஓகே, இப்போ இந்த ஆப்ஷன்ஸை நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். யூஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து இங்கே க்ரியேட் அப்படின்னு கொடுத்துட்றேன். க்ரியேட் கொடுத்ததுக்கப்புறம் ஓகேங்களா 10-4 ஓகே கிளியர் கொடுத்த உடனே இந்த இடத்துல ரிஜிஸ்டர் பட்டன் இருக்குது. அதுக்கு முன்னாடி நீங்கள் இங்கே இருக்கிற ஆப்ஷன்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் என்ன பண்ணுறேன்னா இப்போ நான் ஃபில் பண்ணுறேன். கிளியர் ஆல். ஓகே, இப்போ வந்து நான் இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுறேன். இப்போது வந்து உங்கள் நேம் என்னவோ அதை நீங்கள் ஃபில் பண்ணுறீங்க. நான் ராஜன்ற நேமில் போட்டுக்கிறேன். ஓகே, யூசர் நேம் வந்து மீடியா ஜங்ஷன். இப்போ இதில் வந்து உங்களுக்கு லாகினோட யூசர் நேம் வந்து நீங்கள் போட்டுக்கணும். நான் மீடியா ஜங்ஷன் 2 அப்படின்னு ஒன்று போட்டுக்கிறேன். பாஸ்வேர்டு என்னவோ அதை நீங்கள் இங்கே போட்டுக்கோங்க. ஸோ பாஸ்வேர்ட் கொடுத்துட்றேன். சிட்டி வந்து என்ன சிட்டியில் இருக்கீங்க, ஸோ அந்த சிட்டியோட நேமை வந்து போட்டுக்கிறீங்க. கண்ட்ரி இது வந்து ஆல் ஓவர் வேர்ல்டு நம்ம எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும், அதாவது டிஸ்ட்ரிக் அண்டு கண்ட்ரி லெவலில் கொடுத்துட்ருக்குறோம். ஓகேங்களா? ஸோ இதாக ஃபில் பண்ணிட்டேன். ஃபில் பண்ணிவிட்டு நான் ரிஜிஸ்டர் கொடுக்குறேன். ரிஜிஸ்டர் கொடுக்கும்போது யூசர் நேம் இஸ் பிக் அண்டு ஓகே, ஸோ மீடியா ஜங்ஷன் டீம்னு கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இல்லைன்னா டீன்னு கொடுத்துட்றேன். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபஸ்ட்டு விண்டோ வரும் உங்களுக்கு. இதில் வந்து நீங்கள் நகர்த்திட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓகேன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டு திருப்பியும் ஒரு ரிஜிஸ்டர் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து யூசர் ரிஜிஸ்டர்ட் அப்படின்னு வரும். இந்த ரிஜிஸ்டர் வந்துடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து லாகின் பண்ணுற விண்டோ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஜஸ்ட்டு லாகின் கொடுத்தீங்கன்னா சாஃப்ட்வேர் உங்களுக்கு ஓப்பன் ஆகிக்கும். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் வந்து சாஃப்ட்வேர் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணணும். ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் வந்து அந்த லாகினை செட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இதுதான் சாஃப்ட்வேருடைய விண்டோ. ஸோ நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். ஸோ புதுசாக என்னென்ன அப்டேட் ஆகிருக்குன்றது மட்டும் உங்களுக்கு
வீடியோவாக நான் போடுறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மை சேனல். தேங்க்யூ.